ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு பாட்டி வைத்தியங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் நமக்கு என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம பேசிக்காக எடுத்தோன்னா நமக்கு சளி இருமல் தான் ஜாஸ்தியாக வருது. அந்த சளி இருமலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன மாதிரி கஷாயம் வீட்டிலேருந்து குடித்தா நம்மளுக்கு சரியாகும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த கஷாயம் நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம பெரியவங்களும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கஷாயம் கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை, அது கூட 2 கிராம்பு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடித்தா நல்லா கோல்டு கேட்கும். விரலி மஞ்சள், லெமன் தோல், இஞ்சி இது 3த்தையும் தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி 3 வேளை குடிச்சிங்கன்னா ஃபீவர், கோல்டு ஏதாவது இன்ஃபெக்ஷனாக இருந்தால் உடனே கேட்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் இன்க்ரீஸ் ஆகும். தேர்ட் கஷாயம் விரலி மஞ்சள், சித்திரத்தை, சுக்கு, மிளகு இது எல்லாத்தையுமே நல்லா பொடிச்சிக்கிட்டு 2 கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை நம்ம குடித்தோன்னா கோல்டுக்கு ரொம்ப நல்லது. இனிமேல் கோல்டு வந்தால் பயப்படாதீங்க, இந்த கஷாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா கேட்கும்.